ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிரீட்டிங்ஸ் டு ஆல். இந்தோனேஷியாவில் ஒரு போட் ரேஸ் நடக்குது. அதில் ஒரு போட் கடைசியாக வந்துட்டு இருக்குது. அதில் ஒரு சின்ன பையன் எந்திரிச்சு என்ன பண்ணுறாரு, அந்த போட்டில் ஃப்ரண்டில் வந்து உட்காந்துட்டு ஹாப்பினஸ்ஸையும் மோட்டிவேஷனையும் சேர்த்து கொடுக்குறாரு. ஒரு டான்ஸ் பண்ணி எல்லாரையும் ஆர் ஃபார்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுறாரு. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக மோட்டிவேஷனோட அந்த போட்டை ரொம்ப லெகுவாக எல்லா போட்டையும் ஓவர்டேக் பண்ணி பரிசு வின் பண்ணுறாரு. இது பயங்கரமான ட்ரெண்டிங் வீடியோ. இதில் பின்னால் இருக்கிற சயின்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஹாப்பியாக இருக்கும்போது உங்கள் பாடியில் டோப்போமைன் அப்படிங்கிற ஹார்மோன் செக்ரேட் ஆகும். அது உங்களுக்கு நிறைய எனர்ஜி கொடுக்கும். உங்கள் டாஸ்க்கை ரொம்ப ஈஸியாக சுலபமாக பண்ணலாம். நீங்கள் உங்களை செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணுங்கள். வீட்டில் குழந்தைங்க படிச்சுட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஹாப்பினஸையும் மோட்டிவேஷனையும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது அவங்க சக்ஸஸுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டராக இருக்கும். சக்ஸஸ் இஸ் யர்ஸ். God bless you all.